ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னுடைய வீட்டோட ஹால் டூர் பார்க்க போகிறோம். ஹாலில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. இந்த டைனிங் டேபிளில் நிறையா பொருட்கள்லாம் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் தண்ணி போட்டு அதில் பூ வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு நல்ல சால்ட் பெப்பர் ரேக் இருக்குது, அதில் சால்ட் இருக்குது. அடுத்தது வந்து பெப்பர், இது வந்து பெருஞ்சீரகம், சோம்பு சொல்லுவோம், அது வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கே ஒரு காலண்டர் வச்சுருக்கிறேன், காலண்டர் மாட்டியிருக்கிறோம். இதில் தமிழ் காலண்டரில் இல்லை, பெங்கால் காலண்டர் தான். அப்புறம் எங்கள் தோட்டத்தில் காய்ச்ச வாழைப்பழம் இன்றைக்கி தான் பழுத்துது. கட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து டைனிங் டேபிள். ஓவரால் வியூ பார்த்துக்குங்க. அங்கே 2 சேர் போட்டிருக்குறோம். மேலே வந்து ஒரு காலண்டர் இருக்குது. அதில் விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்தோன்னா ஃப்ரிட்ஜு மேலே ஒரு டெடி வச்சுருக்கிறேன். இந்த ஜன்னலில் ஃபுல்லும் என்னுடைய வீட்டுக்காரோட யூனிஃபார்ம்ஸ் தான். வீட்டுக்கார் வந்து பேராமிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறதுனால மிலிட்ரி யூனிஃபார்ம் தான் இருக்குது. இது வந்து மிலிட்ரி குவார்ட்டர்ஸுங்கிறதுனால இங்கே இருக்கிறத அப்படியே தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து நான் எவ்வளோ சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது ஒரு ஷெல்ஃபு, சின்ன ஷெல்ஃபு. இதில் அப்படியே கொஞ்சம் தேவையான பொருட்களை அடுக்கி வச்சுருக்கிறேன். பீங்காங்கில் பொம்மை வாங்கி வச்சுருக்கிறேன். ஷோகேஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்கிறேன். இங்கேயே கொஞ்சம் பூஜா ரூம் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். அங்கே ஒரு புத்தா ஸ்டாச்சு வாங்கி அதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக பொருள் வாங்கி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட பைசா இல்லைனாலும் ஏதோ நம்மளுக்கு இருக்கிற பொருளை வாங்கி வீட்டை டெக்கரேட் கம்மியான விலையில் ஏதோ சின்ன பொருட்களை வாங்கி வச்சு நம்ம வீட்டை அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் 2 ஸ்க்ரீன் விட்டுருக்குறேன். அப்புறம் பாருங்கள், இதுதான் ஓவரால் வியூ. அங்கே மிரர் இருக்குது. அந்த சேரை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். டைனிங் டேபிளில் இருந்த சேரு. அப்புறம் சேருக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு ரேக்கு. இது வந்து 1000 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது. டிவி இருக்குது. அந்த ரேக் மேலே ஒரு ஃப்ளவர் வாஷ் வச்சுருக்கிறேன். இது ஆக்சுவல் ஒரு ஜூஸ் கிளாஸு. அதில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வைக்கணும். இப்போ எங்கள்கிட்ட ஃப்ளவர் இல்லாததுனால வேறு ஏதோ போட்டு செட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்கோம். இந்த ஸ்க்ரீனும் ஒரு பெட்ஷீட்டு தான். ஸ்க்ரீன் இல்லை, வாங்கணும். அப்படியே வந்தோன்னா பசங்களோட பேக் அங்கே ஓரமாக வச்சுருக்கிறேன். டிவி இருக்குது. அங்கே போர்டு இருக்குது பாருங்கள், இதை எழுதி பார்க்குறதுக்கு பசங்களுக்கு. இதுதான் எங்களுடைய ஹாலு. இது வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்னால டைல்ஸ் கிடையாது, சிமெண்ட்டு தர தான். இப்போ தான் தொடச்சி விட்டால் கொஞ்சம் ஈரமாக தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொல்கத்தா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிக்கோங்க.